வெல்கம் டு சக்ஸஸ் பீஸ்ட். நான் உங்கள் தருண். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே சென்னையில் பயங்கரமாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. அது ஒரு வீடியோவாக எடுத்து போடலாமேன்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்ருக்கேன். பயங்கரமாக மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தது. என்னால் இப்போ தான் எடுக்க முடிஞ்சுது. ஏன்னா அந்த அளவுக்கு சில்லுன்னு காற்று அடிச்சிட்டு இருந்தது. சில்லுன்னு காற்று, சாரல், பயங்கரமான சாரலாக இருந்தது. அதனால் ஃபோனை கூட வெளியில் எடுத்துகிட்டு வர முடியல. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. பாருங்கள், மரம் எல்லாம் எப்படி இதுவாக இருக்குன்னு பாருங்கள். செமையான மழை. வீட்டுக்குள்ளே பால்கனிலலாம் வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்கு. பால்கனியில் வந்ததுனால ரூம்லலாம் தண்ணி ஆகிட்டுருக்கு. நல்லா மழை பெய்யுது. இப்போ பரவாயில்ல. ஃபஸ்ட்டு பயங்கரமாக மழை பெஞ்சுது. பாருங்கள் எப்படி பெய்யுதுன்னு பாருங்கள். எங்கள் மாடியில் இந்த மாதிரியான மழை வந்து ரொம்ப நாள் கழித்து வந்திருக்கு. ஃபஸ்ட்டு பார்த்த கிளைமேட் வந்து கொஞ்சம் நல்லா இருந்தது. இருட்டாக நல்லா செம்மையாக இருந்தது. திடீர்னு பார்த்தா டப்னு மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. குறைஞ்சிக்கிட்டே வருது பொறுமையாக. எங்கள் வீடை சுற்றி காட்டுறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மழை வந்து கொஞ்சமாக நின்றுருக்குது. லேசாக தூரல் மட்டும்தான் போடுது. எனக்கு வந்து மழைலாம் ரொம்ப பிடிக்கும். என்ன மாதிரி யாருக்கெல்லாம் மழைலாம் ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் கொஞ்சம் லைக் போடுங்க. இந்த வீடியோவை நான் இதோடய முடிச்சுக்கிறேன்.